Good morning students, today we are going to revise the lesson unit 6 human organ system, the topic endocrine system. Okay. The endocrine system regulates various functions of the body and maintains the internal environment. That is the endocrine system is the most important organ system. In the endocrine system, hormones are also a chemical product. Okay. So these hormones can regulate the all physiological functions of the body. Okay. The endocrine glands are present in the body, produce chemical substances are called hormones. The hormones are the endocrine glands are secreted by the chemical substances. The chemical substances are all the functions. Okay. In the endocrine system, body la endocrine organs are the head region, throat region, chest, and then abdomen region. So, yeah. So pituitary gland or location at the base of the brain. Okay, pituitary gland is the endocrine glands you regulate pannadanaala idu master glands of endocrine glands nu solluvom. Pituitary gland da matha ella endocrine glands you control pannadanaala it is a master gland appdi solluvom. Okay, next pineal gland. Okay, pineal gland is in the brain at the base of the brain. Okay, this is the brain. Okay, next thyroid gland. Thyroid glands are located in the neck region. So the low blood structures. Okay, next thymus glands. So thymus glands are located in the region of chest region. In the thymus. And then pancreas, islets of Langerhans, is abdominal or paranamodia, white pagilla. Adrenal gland, is adrenal gland above the kidney, kidney male or chin or cap like structure, that is called adrenal glands. Okay, next week, gonads. Gonads are reproductive organs, is both male and female. The younger country is pelvic cavity. Idupu kudilla, other irkum, malamanirluku, angulukum, pengulukum. Okay, now let me see next one, another one. System, excretory system. Okay. So excretory system abdomen kettingna kalivu neekam mandalam. Okay va. So human body la nammudaiya food water ella consumption aana pinadi ovvoru cells um avudaiya kalivugalai avudai waste materials release panni blood la vandu mix pannum adha blood la mix pandradanaala enna aguduna blood vandu purify panna koodiya mukkiyamaana process nadakkum adha purify process mudinja pinadi andha waste materials adha veliya release panna koodiya that is called excretory system. Okay, the nitrogenous based waste materials are removed from the body by the excretory system. Okay, appo udambala form aagakudiya nitrogen based waste materials remove panakudiya mukkiyamaana or process per da excretory system. It is composed of kidneys, ureters, urinary bladder and urethra. Okay, in the kidney, urinary bladder, ureter, urethra idala pathina avudaiya mukkiyamaana parts. Okay, sex nam paak poradhu next kidney, the structure of kidney. Okay, kidney vandu pathi nammudaiya nammudaiya udambula abdomen region la rendu kidney irukku, right kidney and left kidney. Okay, these are bean shaped structures present in the abdominal cavity. Idudaiya amaippa adhu epdina ovarai vidai vadivathil irukkudiya nammudaiya vadivathil pagudhil irukkudiya mukkiyamaana or endocrine glands da adrenal gnadhu. The functional unit of the kidney are called nephrons. நெஃப்ரான்கள் என்று சொல்லக்கூடிய இந்த முக்கியமான ஒரு செல்கள் தான் கழிவுநீக்க மண்டலத்துடைய அழகு. த யூனிட் ஆஃப் கிட்னி இஸ் கால்டு நெஃப்ரான்ஸ் விச் ஃபில்டர் த பிளட் அண்ட் த ஃபார்ம் த யூரின். இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை ஃபில்டர் பண்ணதோடு மட்டுமில்லாமல் யூரின் அப்படி சொல்லக்கூடிய அந்த கழிவுகளை ஃபார்ம் பண்ணுறதும் இந்த கிட்னி தான். ஓகே, அடுத்தது ஜூயினோ வை டூ வி ட்ரிங்க் வாட்டர், ஏன் நம்ம வந்து தண்ணி குடிக்கிறோம். Our body contains about 70% water. Some parts have more water like gray matter of the brain about 85% and some lies like fat cell about 15%. அதாவது நம்முடைய உடம்புக்கு தேவையான தண்ணீரானது தினமும் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மற்ற செல்ஸ் அந்த கிரே மேட்டர் இருக்குல்லையா பிரெயினில் கூடிய பழுப்பு பகுதி அங்கே சாம்பல் பகுதியில் 75% வாட்டர் தேவைப்படுது. அண்ட் தென் கொழுப்பு செல்களில் 15% தண்ணியானது தேவைப்படுகிறது. We normally consume 1.5 to 3.5 liter of the water
எவ்ரிடே இன் த ஃபார்ம் ஆஃப் யுவர் ஃபுட் அண்ட் வாட்டர். ஒரு நாளைக்கு நம்ம நேரடியாகவோ அல்லது மறைமுகமாக உணவு வழியாகவோ 1.5 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நம்ம குடிக்கணும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அந்த எக்ஸ்பிரிட்டி சிஸ்டத்தில் இந்த மாதிரியான ஆர்கன்ஸ் எல்லாம் அங்கே இருக்குது. சொல்லி பார்த்தோம்னா ரீனல் ஆர்டரி. த ரீனல் ஆர்டரி பிரிங்ஸ் த பிளட் கண்டெய்னிங் ஆக்சிஜன் அண்ட் யூரியா ஃப்ரம் த மயோட்டா டு த கிட்னி. ஓகே, இந்த ரீனல் ஆர்டரி என்ன பண்ணுதுன்னா உடம்பு முழுசும் இருக்கக்கூடிய எல்லா விதமான அந்த பிளட்டையும் கிட்னியில் ப்யூரிஃபை பண்ண பின்னாடி பாடிக்கு கொண்டு போயிட்டு பிளட்டில் கொண்டு போய் ஹார்ட்டில் கொண்டு போய் விட்டுரும். அதான் ரீனல் ஆர்டரி. ஸோ ரீனல் ஆர்டரி கேன் பி கலெக்ட் த ப்யூரிஃபைட் பிளட் ஃப்ரம் த கிட்னி. ஓகே, நெக்ஸ்ட் ரீனல் வெயின். ஸோ ரீனல் வெயின் பிரிங்ஸ் ஃபில்டர்டு பிளட் ஃப்ரம் த கிட்னிஸ் டு த இன்ஃபீரியர் வீனாக்காவே. ஓகே, அதுக்கப்புறம் பிளட்டை ப்யூரிஃபை பண்ண பின்னாடி இன்ஃபீரியர் வீனாக்காவே வழியாக அந்த ரீனல் வெயின் ஆனது கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டு ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஹார்ட்டில் இருக்கக்கூடிய ரைட் அயோட்ரியமில் வந்து போய் விட்டுருது. ஓகே, நெக்ஸ்ட்டு யூரிட்டர். ஸோ யூரிட்டர் அப்படிங்கிறது கிட்னிலேருந்து வருகின்ற ஒரு லாங் டியூப்லர் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ். தீஸ் யூரிட்டர் கேன் பி கலெக்டட் இன் கனெக்டட் வித் யூரினரி பிளாடர். ஓகே, த கேரிஸ் யூரின் ஃப்ரம் த கிட்னி டு த யூரினரி பிளாடர். அப்போ கிட்னிலேருந்து அந்த வடிகட்டப்பட்ட அந்த கழிவுகளை யூரினரி பிளாடரில் அந்த பையில் கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் இந்த யூரிட்டரி முக்கியமான வேலை. நெக்ஸ்ட் கிட்னிஸ். ஓகே, ஸோ கிட்னி வந்து பார்த்தீங்கன்னா போத் ஆஃப் த சைட்ஸ் ஆர் ஹேவிங் டூ கிட்னிஸ். So just inside the back ribs regulate the chemical composition of fluids in the body. இது தன் உடலில் இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய கெமிக்கல் சப்ஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறது தான் இந்த முக்கியமான கிட்னியுடைய ஃபங்க்ஷன்ஸு. நெக்ஸ்ட் யூரினரி பிளாடர். ஸோ யூரினரி பிளாடர் இஸ் ஒன் ஆஃப் த பேக் லைக் ஸ்ட்ரக்சர். இட் கேன் சே ரிசீவ் த வேஸ்ட் மெட்டீரியல்ஸ். ஓகே, ஏர் எக்ஸ்பேண்டபிள் மஸ்குலர் சாக் தட் ரிட்டைன்ஸ் த யூரின் அன்டில் இட்ஸ் இஸ் டிஸ்சார்ஜ் ஃப்ரம் த பாடி. அது அந்த உடம்பு முழுசு ஃபார்ம் ஆன அந்த யூரினானது கலெக்ட் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு பேக் லைக் ஸ்ட்ரக்சர் தான் நம்ம இந்த யூரினரி பிளாடர்னு சொல்லுவோம். அந்த யூரினரி பிளாடரில் ஃபுல்லாக அடையுமே நம்ம அந்த யூரினேஷன் மூலமாக என்ன பண்ணுறோம், ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம வந்து ரிலீஸ் பண்ணிடுறோம். ஓகே, தென் யூரித்ரா. நெக்ஸ்ட்டு, ஸோ யூரித்ரா த டியூப் த டியூப் த்ரூ விச் யூரின் இஸ் டிஸ்சார்ஜ் ஃப்ரம் த பாடி. இட் இஸ் சரௌண்டட் பை மசில்ஸ் தட் அலோ அஸ் டு கண்ட்ரோல் யூரினேஷன். இந்த யூரித்ராங்கிறது நம்முடைய அவுட்டர் மோஸ்ட் இல்லை லாஸ்ட்டு ஒரு டியூப்லாக லைக் ஸ்ட்ரக்சர்ஸ். ஸோ அதை வழியாக தான் நம்மளுடைய கழிவுகள் எல்லாமே வெளியே ரிலீஸ் பண்ணுவோம். சரியா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர். ஓகே, ஸோ பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர் இஸ் ஒன் ஆஃப் த ஷார்ட் வியூ ஆஃப் திஸ் லெசன். த ஸ்கெலட்டன் சிஸ்டம் கிவ்ஸ் அ ஷேப் டு த பாடி அண்ட் ப்ரொடெக்ட்ஸ் த சாஃப்ட் இன்டர்னல் ஆர்கன்ஸ். எலும்பு மண்டலம் என்பது உடலுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கப்போ மட்டுமல்லாமல் மிருதுவான நல்ல முக்கியமான உறுப்புகளை பாதுகாப்பதும் இது எலும்பு சட்டைகளுடைய முக்கியமான வேலை தான். அண்ட் ஆல்சோ கிவ் யூ ஷேப் டு த பாடி. உடலுக்கு ஒரு குறிப்பிட்ட வடிவத்தையும் தருவது இந்த எலும்பு வட்டகம் தான். ஓகே, நெக்ஸ்ட்டு தெர் ஆர் த்ரீ டைப்ஸ் ஆஃப் மசில்ஸ். ஸ்கெட்டல் மசில், வாலினரி மசில், ஸ்மூத் மசில், இன்வாலினரி மசில் அண்டு கார்டியக் மசில்ஸ். நம்முடைய பாடியில் மூணு விதமான மசில்ஸ் இருக்குது. ஒன்று ஸ்கெல்டல் மசில்ஸு, வாலினரி அதுக்கடுத்து ஸ்மூத் மசில்ஸ் அண்டு கார்டியக் மசில்ஸ். ஓகே, தென் சர்க்குலேட்டரி சிஸ்டம் கன்சிஸ்ட் ஆஃப் த பிரெயின், சாரி ஹார்ட், பிளட் மசில்ஸ் அண்ட் பிளட். இந்த ரத்த ஓட்ட மண்டலமானது மூன்று முக்கிய பகுதிகளை உள்ளடக்கியது. ஒன்று இதயம், பிளட் வெசல்ஸ் ரத்த நாளங்கள் மற்றும் பிளட் ரத்தம் என்பது. அண்ட் தென் டயப்ரம் இஸ் எ லார்ஜ் ஃப்ளாட் மசில் ஃபார்மிங் த ஃப்ளோர் அட் த ஜஸ்ட் கேவிட்டி. ஓகே, ஸோ டயப்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த பிளேட் லைக் ஸ்ட்ரக்சர்ஸ். இட் இஸ் மேட் ஆஃப் கார்டிலேஜ் ரெஸ்பான்ஸு. ஸோ என்ன பண்ண, இட் கேன் பி செப்பரேட் த ஜஸ்ட் கேவிட்டி அண்ட் அப்டோமினல் கேவிட்டி. இது மார்பரை மற்றும் வயிற்றுறையை தனியாக பிரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்ட் தான் டயப்ரம் அப்படிங்கிறது. ஓகே, நெக்ஸ்ட்டு digestion is the process of hearing breaking complex food into simple and soluble substances. அதாவது டைஜஸ்டிவ் சிஸ்டம்ங்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பொருளக்கூடிய மேக்ரோ மாலிகுல்ஸை உடச்சி சிம்பிள் மாலிகுல்ஸாக மாற்றக்கூடிய முக்கியமான ப்ராசஸ் தான் டைஜஸ்டிவ் டைஜஷன் அப்படிங்கிறது. இதெல்லாம் நடக்கக்கூடிய பகுதி டைஜஸ்டிவ் சிஸ்டம். ஓகே, தென் பிரெயின் இஸ் ப்ரொடெக்டட் பை த ஸ்கல். மூளையானது மண்டையோட எலும்புகளினால் பாதுகாக்கப்படுகிறது. ஓகே, இட் ஹேஸ் அ த்ரீ பார்ட்ஸ், தே ஆர் செரிப்ரம், செரிபெல்லம் அண்டு பெலிலோ அப்படிங்கேட்டா. மூளையானது மூன்று முக்கிய பகுதிகளில் உள்ளடக்கியது. ஒன்று செரிபெலம் பெருமூளை, ரெண்டாவது செரிபெல்லம் சிறுமூளை, பெலிலோ அப்படிங்கேட்டா முகுளம். ஓகே, தென் த சென்ஸ் ஆர்கன்ஸ் ஆர் ஐஸ், இயர்ஸ், நோஸ், டங் அண்டு ஸ்கின். நம்முடைய பாடியில் அஞ்சு விதமான சென்சரி ஆர்கன்ஸ் இருக்குது. ஸோ அந்த கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு மற்றும் தோல் ஆகியவை எல்லாமே சென்சரி ஆர்கன்ஸாக இருக்கக்கூடிய முக்கியமான
ஆர்கன்ஸு. ஓகேவா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம அடுத்த கிளாஸில் பேக்கிற குரிய கொஸ்டின்ஸ் நம்ம விஷயம் பார்ப்போம். தேங்க்யூ.